உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது என் ஸ்கூல் பார்த்தீங்க. நான் எங்கே படிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அட்லாண்டிக் இன்டர்நேஷ்னல் சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. நான் என் ஸ்கூலை சுற்றி பார்த்த போகிறேங்க. வாங்க போய் பாட்டு வாங்க. எப்படி நான் ஃப்ரீயாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களாங்க. நான் எல்கேஜி படிக்கும்போது கோகில் வேணேன்னு ஒரு மேமுங்க. அவங்க என்ன ஃபஸ்ட் டைமாக ஸ்டேஜில் பேச வச்சாங்க. அதெல்லாம் பாதி ஸ்டேஜ் பேர் போயிடுச்சுங்க. அப்படியே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேச விட்டு இப்போ நான் இப்படி இருக்கேங்க. நான் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஏற என்னோட ஸ்பேஸ் போச்சு. இந்த டீச்சர்ஸும் எங்கள் அம்மாவும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா பேச வச்சாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக ஏறி உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபீரை இருக்குங்க. எனக்கு ஃபீரை போக்கணும் எல்லாமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேங்க. இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட நான் இப்போ விளையாட போகிறேங்க. நீங்களும் பாருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்றேன். வாங்க பார்க்கலாங்க. ஹாய் நந்தன். ஹாய் தேஜு. ஹாய் நந்தன். டேய் ஹாய்டா. இவன் தாங்க நந்தன், இவன் தாங்க தேஜு. சரி வாங்க போய் விளையாடுவோம். வாங்க நம்ம ஏற ட்ரை பண்ணுவோம். இந்த லாக்டவுன்ல நீ எப்படி ஃபீல் பண்ற? கஞ்சாவே இருக்குடா. நம்ம முன்னாடி யாரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாடுவோம். ஸ்கூல் இருக்கு, அதனால நம்ம சரங்கு படத்துல விளையாடுவோம். பட் உன்ன ஞாபகம் இருக்கா? நீ என் மேல விழுந்த, இவன் உனக்கு மேல விழுந்தா, நான் நசுங்கினேன். யா நம்ம ஸ்கூல்ல இருந்திருப்போம் தானே. Nandhan, so feel bad. Yes, this COVID-19 come. Yeah. Corona virus பரவுதுல, அதனால நம்ம சந்திக்கவே முடியல. வேகமா போயிட
இப்போ நம்ம 3 பேர் மட்டும்தான் இருக்கோம். இப்போ கிளாஸ் டைமில் எல்லாரும் வந்து விளாட்லாம். ஆமாம், பேரண்ட்ஸ் மீட்டிங் ஜாலியாக இருக்கும். பேரண்ட் மீட்டிங்கில் அதோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்கல்ல. ஸ்டூடெண்ட்ஸோட நம்ம எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணலாம். இதில் வந்து அப்படியே ஜாலியாக பேசிக்கு அப்படியே அடிக்கி எவ்வளோ நல்லா இருக்கும்ல. இதே நிறைய பேர் இருந்தால் நம்ம ஆட்டி ஏற்றதுக்கு பதிலாக அவங்க ஆட்டி விடுவாங்க. உங்களுக்கு ரெண்டு ஆனால் ஞாபகம் இருக்கா? நீனும் பெரிய அண்ணங்களும் நானும் தேஜுவோம் விளையாண்டு ஆட்டிக்கிட்டு நந்தன் தேஜுவை பார்க்க சுட்டி தீவிர ஒரு எபிசோடு இந்த வருத்தப்படாத கலை சங்கம் அதில் வந்து அண்ணன் பையன் மாதிரியே இருக்கு தானே? அண்ணன் பையன் அண்ணன் பையனும் தம்பி பையன் மாதிரி இருக்கு. அந்த நெகம் மாதிரி இல்லை லாகத்துக்கு மட்டும்தான் இல்லை. அவன் இதெல்லாம் நொழியெல்லாம் கூட்டி சரி வாங்க நெக்ஸ்ட் போவோம். முன்னாடி கரண்டி மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து பாருமா. நான் தான் லாகர்வி. ஓகே வாங்க நெக்ஸ்ட் போவோம். இந்த பொம்மையெல்லாம் பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? ஒரு கேர்ள் சோகமா உட்காந்துருக்க மாதிரி, ஒரு கேர்ள் இப்படி பார்த்துட்டு இருக்க மாதிரி, ஒரு கேர்ள் இப்படி காதுல வச்சுக்கிற மாதிரியே இல்லை. ஃபோன் பேசுகிற மாதிரியே இல்லை. இது என்ன பண்ணுறா? அது வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது இந்த ஸ்கூல் வந்தோடனே ஒரு 6 months இருக்கும் வந்து இருக்கும். நம்ம ஹாப்பியாக இருக்கும். ஹாப்பியாக இருக்குல்ல? ஆமாம். இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சீனிவாசன் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை ஃப்ரெண்ட் நந்தன் வேர்ல்ட். லைக் அண்ட் ஷேர். பாய் பாய். தேங்க்யூ.